நாம் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் பால்கோவா ரெசிபி செய்ய போகிறோம். வெல்கம் டு நிமதுஸ் கிச்சன். இந்த பால்கோவா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் மட்டுமே போதும். இது கூட துருவன தேங்காய் 1 கப் அளவு எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட 150 கிராம் இருக்கும். அதனோட வெள்ளை பகுதியை மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா, இடியாப்ப பால் எடுத்துகிட்டு மீதி தேங்காய் இருக்கும் இல்லையா, அதை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. தேங்காய் நிறம் மாறக்கூடாது. அதே சமயம் நமக்கு இந்த வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ இது வறுப்பட்டதும் இது கூட காய்ச்சின பால் ஒரு 1/2 லிட்டர் அளவு எடுத்துக்கோங்க. நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் பால்கோவா நமக்கு நல்ல டேஸ்ட்டாக வரும். இதில் 400 ml மட்டும் பால் சேர்த்திட்டு மீதி 100 ml பாலை தனியாக எடுத்து வச்சுருங்க. பின்னாடி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. ஓரங்களில் படிகிற ஏடையும் இதிலேயே சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அந்த பாலில் தேங்காய் நல்லா வெந்து வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. வச்சிங்கன்னா பால் பொங்கி வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லாவே திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மீதி இருந்த 100 ml பாலையும் இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. அப்போ தான் நமக்கு கட்டிகள் இல்லாமல் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டதும் இது கூட 1 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது ஒரு 200 கிராம் அளவு இருக்கும். சர்க்கரை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், சர்க்கரை சேர்த்துனதும் நமக்கு நல்லா இலகி வந்திருக்கு. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த இடையில படிகிற ஏடையும் நல்லா எடுத்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா இந்த கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த அளவு வந்தால் போதும், கடாயில் ஒட்டாத அளவுக்கு. இப்போ இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாதாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். இப்போ பால்கோவா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தேங்காய் பால்கோவா நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே மாதிரி இந்த தேங்காயை வச்சு இந்த பால்கோவா ரெசிபி செய்யும்போது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.